மஞ்ச இது நான் அரைச்ச மஞ்ச என் மடியில் படுத்து கொஞ்ச அஞ்சலையே அஞ்சலையே 5 ரூபாய் அஞ்சலையே பத்தலையே பத்தலையே 10 ரூபாய் பத்தலையே சில்லறைய அள்ளுற சிரிச்சு சிரிச்சு கொல்லுற ஒரு முட்டை கடலை 2 முட்டை கடலை 3 முட்டை கடலை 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 கடலையின்னா கடலை இவ கரிச காட்டு கடலை கடலையின்னா கடலை ஓ அக்கா மவ கடலை சொந்த ஊரு தூத்துக்குடிதான் இவ சொலை இருக்கும் சாத்துக்குடிதான் ஆமா அடி வாடிய வாசப்படியே வெடி பப்பேன் நான் ஆசைப்படியே